காட்டில் இரவு நேரம். காட்டில் அமைதியான இரவு அது. பென்னி குட்டி யானை மின்னும் வானத்தை பார்த்தது. திடீரென்று பிளாப்! அவன் தலையில் மென்மையான ஒன்று விழுந்தது. ஒரு சிறிய நட்சத்திரமா? பென்னி கண் சிமிட்டினார். சிறிய நட்சத்திரம் சோகமாகத் தெரிந்தது. நான் வானத்திலிருந்து விழுந்தேன், அது கிசுகிசுத்தது. கவலைப்படாதே, பென்னி தைரியமாகச் சொன்னான். நான் உனக்கு திரும்பி வர உதவுகிறேன். அவன் மெதுவாக தன் தும்பிக்கையால் நட்சத்திரத்தை எடுத்தான். நாம் ஒரு இரவு சாகச பயணம் போகிறோம். பென்னி பாட்டி ஆந்தையைச் சந்தித்தார். வானத்தை அடைய ரெயின்போ பாறையைக் கண்டுபிடித்து ஸ்கை சாங்கைப் பாடுங்கள் என்று அவள் கூச்சலிட்டாள். நன்றி பாட்டியாந்தை என்று பென்னி நிலவொளி காட்டுக்குள் அணிவகுத்துச் சென்றான். பென்னி பளபளப்பான புழுக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஒளிரும் பாலத்தைக் கடந்தார். இப்போது கவனமாக இருங்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த சிறிய நட்சத்திரம் பிரகாசமாகச் சிரித்தது. இறுதியாக பென்னி ரெயின்போ ராக்கை அடைந்தார். அவர் நிமிர்ந்து நின்று பாடினார். மிகவும் பிரகாசமாக நட்சத்திரம், இரவு முழுவதும் பறக்க, மேலே பிரகாசிக்க, ஒளிரும் ஒளியுடன். நட்சத்திரம் மின்னியது மற்றும் மேலே மிதந்தது. நன்றி பென்னி. நட்சத்திரம் பிரகாசித்தது. நான் ஒவ்வொரு இரவும் வானத்திலிருந்து வருவேன். பென்னி தூக்கத்தில் இருந்தாலும் மகிழ்ச்சியாக கையசைத்தார். அவர் ஒரு மரத்தின் கீழ் பதுங்கியிருந்து தனது புதிய நண்பர் மேலே மின்னுவதை பார்த்துக் கொண்டிருந்தார். பென்னி ரெயின்போ ராக் நோக்கி நடந்து செல்லும்போது சிறிய இலை விளக்குகளை வைத்திருக்கும் மின்மினி பூச்சிகளின் வரிசையை கண்டார். நீங்களும் நட்சத்திரத்திற்கு உதவுகிறீர்களா? பென்னி கேட்டார். அவர்கள் பதிலுக்கு கண் சிமிட்டினர். வானத்தில் ஒரு ஒளிரும் அம்புக்குறியை உருவாக்கினர். இந்த வழி. பென்னி டில்லி என்ற ஆமை தூங்கிக் கொண்டிருந்த ஒரு ஓடையை கடக்க வேண்டியிருந்தது. அவன் கால்களால் தடுமாறினான். ஆனால் தெரித்துவிடு! அச்சச்சோ! டில்லி சிரித்துக்கொண்டே பென்னியை தன் ஓட்டின் மீது சவாரி செய்ய வைத்தாள். நண்பர்களுக்கு உதவுவது எப்போதும் நல்லது. அவள் சிரித்தாள். ஒரு மாயாஜாலமான வெற்றுவெளியில், நிலவொளியில் சுழலும் ஒரு கேரோசலை பென்னி கண்டார். யூனிகார்ன்கள், பாண்டாக்கள் மற்றும் மேக முயல்கள் ஒரு கனவு வட்டத்தில் நடனமாடின. சிறிய நட்சத்திரமும் சேர்ந்து சிரித்தது. பென்னி தனது தும்பிக்கையை தட்டினார். நாம் செல்வதற்கு முன் ஒரு சுற்று. வானத்திலிருந்து சிறிய நட்சத்திர தேவதைகள் மிதந்து வந்தன. அவர்கள் சிறிய நட்சத்திரத்தின் மீது நட்சத்திரத் தூச்சியை தூவி பாடினர். உயரமாக பறக்க, பிரகாசமாக பிரகாசிக்க, இரவுக்குத் திரும்பும் நேரம். நட்சத்திரத்தின் ஒளி மேலும் மேலும் வெப்பமடைந்து பிரகாசமாகியது. நட்சத்திரம் மேலே மிதக்கும்போது சந்திரன் குனிந்து சிரித்தது. நன்றி பென்னி, சந்திரன் அன்பாகச் சொன்னான். உன் கருணைக்கு இதோ ஒரு ஒளிரும் நிலவு இறகு. அது ஒரு இரவு விளக்கைப் போல பென்னியின் உடற்பகுதியில் மிதந்தது. தனக்கு பிடித்த மரத்தின் அடியில் பென்னி சந்திர இறகுடன் சுருண்டு படுத்துக் கொண்டான். அவன் கொட்டாவி விட்டான். கண்கள் மூடியது. மேலே நட்சத்திரம் ஒரு முறை, 2 முறை மின்னியது. பின்னர் கண் சிமிட்டியது. பென்னி தூக்கத்தில் சிரித்தான். அவனுடைய நட்சத்திரம் வீட்டில் இருந்தது.